வெல்கம் டு அம்மாவும் சமையலும். இன்றைக்கி நம்ம ஒரு கஷாயம் தான் செய்ய போகிறோம். ரெண்டே பொருளை வச்சு. அதுக்கு ஒரு கப் அளவுக்கு துளசி இலை எடுத்துக்கோங்க. இதை நல்லா தண்ணியில் கழுவி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் தேன் தேவைப்படும். 2 டம்ளர் தண்ணி. ஃபஸ்ட்டு இந்த துளசி இலையை இது மாதிரி ஒரு அடிக்கனமான பாத்திரத்தில் போட்டுட்டு அதிலே 2 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிடலாம். இது ஒரு 200 ml பிடிக்கும் இந்த டம்ளரு. நான் மொத்தமாக 400 ml தண்ணி எடுத்துக்கிறேன். இதை அடுப்பில் வச்சு நல்லா நம்ம இப்போ கொதிக்க வைக்க போகிறோம். நல்லா ஒரு கொதி வந்த உடனே இதை சிம்மில் வச்சு ஒரு 1/2 hour நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். அப்போது அந்த துளசி இலையோட சாரெலாம் அந்த தண்ணியில் இறங்கிடும். அதுக்கப்புறம் அதை வடிகட்டி நம்ம தேன் கலந்து கஷாயமாக குடிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கிது பாருங்கள். இந்த டைமில் நல்லா இந்த இலையெல்லாம் நல்லா தண்ணியில் மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு தடவை ஸ்பூனில் கலந்து விட்டுட்டு இப்போ அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 1/2 hour நம்ம கொதிக்க விடலாம். நம்ம ஊற்றின தண்ணி இப்போ 2 டம்ளர்லேருந்து 1 டம்ளராக குறைஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிடலாம். இப்போ இதை அப்படியேவும் குடிக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூனு தேன் வேணாலும் கலந்து இல்லை குடிக்கலாம். சூடு ஆறிட்டு வெதுன்னு இருக்கும்போது நம்ம தேன் கலந்து குடிக்கலாம். இந்த துளசி கஷாயம் இருமல் சளிக்கெல்லாம் நல்லா ஒரு குறைக்கும். ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். இருமல் சளிக்கெல்லாம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த கஷாயத்தை போட்டு குடிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.